இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹாய் கைஸ், பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்துட்டு சசன் கிர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். இது ஒரு சின்ன ரயில்வே ஸ்டேஷன். சின்னதாக இருந்தாலும் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனான ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே ஸ்டேஷனில் ரொம்ப எமோஷ்னலாக நான் ஃபீல் பண்ணேன். அது எதனாலங்கிறத நான் உங்களுக்கு அப்கமிங் வீடியோவில் உங்களுக்கே தெரியும். பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஓல்டு செட்டப்பில் இருந்தது, ஆனால் ரொம்ப நீட்டாக இருந்தது. ட்ராயிங்ஸ்லாம் வச்சு இந்த கேட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இப்போலாம் பார்க்க முடியாது. இந்த ஸ்டேஷனும் பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியான ஸ்டேஷன் தான். இது ஒரு லோக்கல் ஸ்டேஷனுங்கிறதுனால மக்கள் நிறையா பேர் வந்து ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வர ட்ரெயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜுனாகத் போகிற ட்ரெயின். உங்களுக்கு வந்து ஜுனாகத் மட்டும் இல்லை, உங்களுக்கு சோம்நாத் போகிறதுக்கும் இங்கே வந்து ட்ரெயின் அவைலபிள் இருக்குது சசன் கிர்லேருந்து. இது எல்லாமே உங்களுக்கு பேசஞ்சர் ட்ரெயின் தான். உங்களுக்கு சசன் கிர்லேருந்து போகிற எல்லா ட்ரெயினோட டைமிங்கும் உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறது பார்த்திங்கனாலே ஃபாரஸ்ட்குள்ளே தான் இருக்குது. என்ன சொன்னாங்கன்னா ட்ரெயினே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்குள்ளே தான் வெளியில் வரும்னாங்க. நடுவில் ஒரு 20 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் வந்து ட்ரெயின் வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட்குள்ளே தான் ஜேர்னி பண்ணுவோம். இந்த ஸ்ட்ரெச்சில் பார்த்திங்கனாலும் லைன்ஸ் உங்களால் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப லக் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக லைன் வந்து நீங்கள் ட்ரெயினில் இருக்கும்போது கூட பார்க்கலாம். நான் ஏன் இந்த வீட்டில் எமோஷனலாக இருக்குன்னு சொன்னேன்னா, இந்த ஃபேமிலியை பார்த்ததுலேருந்து தான். அவங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுட்டு அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. மற்ற மக்கள் மாதிரி வந்துட்டு போட்டி பொறாமைலாம் இல்லாமல் இவங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. நான் இந்த ஃபேமிலி வந்து இந்த ஸ்டேஷனுக்குள்ளே வந்ததுலேருந்து அவங்க ட்ரெயினர் வரைக்கும் ஃபுல் வீடியோக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அதை பார்க்கணுன்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு தனியாக அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன், இவங்களோட வீடியோவை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ட்ரெயின் வரத்துக்காக ஸ்டேஷன் வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிட்டுருக்கு. இவர் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு கேட்டப்போ தான் சொன்னாங்க, ட்ராக் வந்து சேஞ்ச் பண்ணுறேன், அந்த லிவருக்கான ஆப்ரேஷன் இங்கே தான் நடக்குதுன்னு சொன்னார். அதுதான் இவர் பண்ணிகிட்ருக்கிறார். இப்போ பார்க்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ஸ்டேஷனில் அரைவில் ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ஒரு டீசல் லோக்கோமோட்டிவ் தான்.